இந்த இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆறுநேரி ஊரில் தான். நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தப்போ அந்த மயில் வந்து ரொம்ப நேரமாக ஒரு 10 நிமிஷமாவது குறைஞ்சது இந்த தொகையை விரித்து ஆடிக்கிட்டே இருந்துச்சு. நானும் பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்து நல்லா வரல. ஆனால் இந்த வீடியோவில் வந்து உண்மையில் சூப்பராக இருந்துச்சு. நானே தான் ஃபஸ்ட்டு அப்படி விரிக்கும் போதே நான் பார்த்தேன். ஆமாம், இது ஒரு கோயில்கிட்ட தான் பார்த்துக்கங்க. அது போட்டுக்கோங்க. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ராமலட்சுமி அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த மயில் வந்து இப்படி தோகை விரித்து ரொம்ப நேரமாக இப்படியே நடனம் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. உண்மையில் பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நீங்களும் பார்த்து இதை மகிழுங்க. ஆமாம், நன்றி.